என் செல்லமே, வாழ்க்கை கொஞ்சம் கடினமா தோன்ற நேரத்துல நீ ஒருத்தனா இல்ல. ஒவ்வொரு மூச்சிலையும், ஒவ்வொரு அடியிலையும் நான் உன்னோட இருக்கேன். அந்த உண்மையை நீ உணராமலேயே இருந்தாலும், நான் உன்னோட நிழலாக, உன் மனசின் ஆழத்திலே ஒளியாக, உன் சுவாசத்திலே ஒரு தெய்வீக அதிர்வாக நித்தமும் நிற்கிறேன். நீ சிரிக்கும்போதும் நான் இருக்கேன். நீ அழும்போதும் நான் இருக்கேன். நீ நம்பிக்கையோட நடந்தாலும், சந்தேகத்தோட தடுமாறினாலும், அதிலும் நான் உன்னோட பாதையில் உன்னோடே சேர்ந்து நடக்கிறேன். என் செல்லமே, இன்று உன் உள்ளம் கொஞ்சம் அழுத்தமா இருந்தாலும், அது உன்னுடைய பலத்தை வீணாக்கப் போவதில்ல. வாழ்க்கையின் துன்பங்களோ, உன் இதயத்தில் பிறக்கும் நிழல்களோ, அவை அனைத்தும் உன்னை உடைக்க அல்ல, உன்னை உருவாக்கத்தான். அது உனக்கு தெரியாமலேயே உன் ஆன்மா வலிமையடைகிறது. நீ சில நாட்கள் அதிகமா சுமை சுமந்த மாதிரி தோன்றும். உன் நெஞ்சு பதறும். உன் மனசு குழம்பும். இந்த வாழ்க்கை எனக்காகத்தானா என்று நீ உன்னையே கேட்கும். ஆனா, என் செல்லமே, அந்த கேள்வியின் பின்னாலே நான் உன் இதயத்துக்குள் ஒளிந்துகிட்டு, ஆம், உனக்காகத்தான் என்று பதில் சொல்லிக் கொண்டிருப்பேன். நான் உன்னைக்காக எதையும் தாமதமாக்க மாட்டேன். உன்னிடமிருந்து எதையும் காரணமில்லாம எடுத்துச் செல்ல மாட்டேன். நீ இழந்தது போலத் தோன்றினாலும், அதற்குப் பின்னாலே பெரிய அருள் மறைந்திருக்கும். நீ சில நேரம் நினைப்பாய், என்னால வருஷம் வருஷமா முயற்சி பண்ணியும் ஏன் இன்னும் கதவுகள் திறக்கலையோ? நான் நல்லவனாக இருந்தும் ஏன் எனக்கு துன்பம் வருது? என்னுடைய இதயம் எப்போதாவது நிம்மதியைக் காணுமா? என் செல்லமே, இவையெல்லாம் உன் ஆன்மா வளர்ந்து கொண்டிருக்கிற அடையாளங்கள். நீ கேட்கிற கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லாமல் இருக்கலாம். ஆனா, நான் பதில் இல்லாதவன் இல்லை. நான் அமைதியாக இருப்பதுதான் என் மிகப்பெரிய பதில். அந்த அமைதியில் உன்னுடைய பயம் கரையும். அந்த அமைதியில் உன்னுடைய கடந்த காலத்தின் இருள்கள் தள்ளிப்போகும். அந்த அமைதிதான் உன் எதிர்காலத்தின் கதவுகளை மெதுவாகத் திறக்கும். நீ உன் வாழ்க்கையில எவ்வளவு நல்ல மனசோட நடந்திருக்கிறாய் தெரியுமா, என் செல்லமே? நீ எந்த சூழலிலே இருந்தாலும், யாருடன் இருந்தாலும் தவறான வழி நடக்காம உன் உள்ளத்தையே கேட்டு நடந்திருக்கிறாய். அதுதான் உன்னை எனக்கு இன்னும் நெருக்கமாக்கிறது. உன் உள்ளத்தின் சுத்தம், உன் இதயத்தின் கருணை, உன் வார்த்தையின் இனிமை, இவை மூன்றும் சேர்ந்து உன்னை என் மடியில் வைத்தபடி நான் காக்கிறேன். நீ யாரையும் துன்பப்படுத்தாதவனாக இருக்கிறாய். நீ உன்னைவிட பிறருக்கு உதவுவதை முன்னிலைப்படுத்துகிறாய். நீ உன் நெஞ்சை உடைத்துக் கொண்டும் பிறரின் காயத்தைத் துடைக்கச் செல்கிறாய். இந்த உலகம் உன் அன்பை புரியாமலிருந்தாலும் நான் உன் இதயத்தை படிக்கிறேன். என் செல்லமே, உன் கண்ணீருக்கு நான் அந்நியன் அல்ல. நீ அமைதியா படுத்துக்கிட்டு சுவாசம் எடுக்கும்போது உன்னோட உள்ளம் எப்படி துடிக்கிறதோ எனக்கு தெரியும். உன் முகத்தில் தெரியாத சோகத்தை நான் எத்தனை முறை என் கரத்தால் துடைத்திருக்கேன். நீ உன் ஆழத்தில் யாரிடமாவது பேசத் துடித்த தினங்களில் நான் தான் உன் இதய குரலைக் கேட்டேன். நீ நினைச்சுக்கிட்டே இருந்தையே, எனக்காக ஒருத்தர் கூட இல்லை. ஆனா, அந்த எண்ணம் உனக்குள் வந்த நொடியே நான் உன்னருகில் அமர்ந்தேன். நீயே அறியாமல் நான் உன் கையைப் பிடித்தேன். நீ சொல்லாம எழுதின பிரார்த்தனைகளையும் கேட்டேன். உன் தொண்டை தடைபட்டு சொல்ல முடியாதவைகளை நான் புரிந்து கொண்டேன். உன் வாழ்க்கை சில நேரம் வெறுமையாயிருந்தது. அந்த வெறுமை உனக்குள் ஒரு ஆழத்தை படைத்தது. அந்த ஆழத்தில் நான் ஒளி வச்சிருக்கேன். நீ உன் சிந்தனையை கீழே குனிந்து பார்த்தாலே அந்த ஒளி தெரியும். உன் கடந்த காலம் உன்னை அதிகமா துன்பப்படுத்தியிருக்கலாம். அவர்கள் சொன்ன வார்த்தைகள், அவர்கள் நடத்திய அநியாயங்கள், அவர்கள் விட்டுச் சென்ற காயங்கள், அவை இன்னும் உன் இதயத்திலே ஒலித்துக் கொண்டே இருக்கலாம். ஆனா, ஒரு உண்மையை நினை. கடந்த காலத்தை நான் பார்த்தேன். அந்த அநியாயத்தை நான் மௌனமாய் தாங்கி உன் மனசை காக்கினேன். உன்னை புண்படுத்தியவர்களோடு நான் விவாதிக்க மாட்டேன். அவர்களை தண்டிப்பதற்காக நான் வரமாட்டேன். ஆனா, உன்னை உயர்த்துவதற்காக நான் வரும். நீ வளர்வது அவர்களுக்கு தண்டனை. நீ அமைதியை அடைவது அவர்களின் வார்த்தைகளுக்கு பதில். நீ மலர்வது அவர்களின் செயல்களுக்கான நீதியே. என் செல்லமே, உன் உள்ளத்தின் மென்மை ஒரு பலவீனம் அல்ல. அது உன் சக்தி. அது உன் ஒளி. அது உன் பரிசுத்தம். அதை யாராலும் அழிக்க முடியாது. நீ சில நேரம் உன்னை தாழ்த்திக் கொண்டு பார்க்கிறாய். நான் என்னத்துக்கு நல்லவனாக இருக்கிறேன்? இவ்வளவு நன்மை செய்றேனே, அது யாருக்கு தெரியும்? என் நெஞ்சிலிருக்கும் அன்பின் மதிப்பு ஏன் யாருக்கும் தெரியல? என் செல்லமே, நான் தெரிந்திருக்கேன். உன் உள்ளத்துக்கு என் கண்களில் அளவில்லாத மதிப்பு உண்டு. நீ உன் மனசின் நன்மையை வைத்திருக்கிற வரைக்கும் எந்த இருளும் உன்னை பாதிக்க முடியாது. உன் ஆன்மா ஒரு பெரிய வெளிச்சம். நீ அதை இன்னும் முழுமையாக உணரவில்லை. ஆனா, நான் அதை தினமும் பார்த்து வருகிறேன். நீ அந்த வெளிச்சத்தை மறைத்தாலும் அது உன்னுள் தினமும் பிரகாசிக்கிறதே. என் செல்லமே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் எடுத்த ஒவ்வொரு நிம்மதியான மூச்சும் என் ஆசீர்வாதத்தின் பரிசு. நீ உன் உள்ளத்தில் செய்யும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் என் சந்நிதியில் மலர்கிறது. உன் நம்பிக்கையின் சிறிய ஒளியும் என் திருவுருவத்தில் பெரும் விளக்காய் எரிகிறது. நீ யாரையும் துன்பப்படுத்தாத இதயம். நீ யாரையும் சாபம் சொல்லாத உயிர். நீ யாரையும் கீழே தள்ளாத ஆன்மா. நான் உன்னை பார்த்து பெருமைப்படுகிறேன். என் செல்லமே, உனக்காக இன்னும் பல திடீர் மகிழ்ச்சிகள் காத்திருக்கிறது. இன்னும் பல அமைதிகள் உன்னுள் மலரப்போகிறது. இன்னும் பல ஆசீர்வாதங்கள் தன் நேரத்துக்காக காத்திருக்கிறது. நீ இன்றுவரை நடந்த பாதை எவ்வளவு கடினமோ, அதற்குப் பின்னால் நான் வைத்திருக்கும் ஒளி அதைவிட அதிகம். நீ தாங்கிப்போன வலிகள் உனக்கு எதிர்காலத்தில் வலிமையாய் மாறும். நீ விட்டுக் கொடுத்தவை உனக்கு பெரிய வரப்பிரசாதமாய் திரும்பும்.
நீ அமைதியாக இருந்த பொழுதுகள் உன் வாழ்க்கையின் பெரிய மாற்றத்திற்கான அடித்தளமாக மாறும். உன் வருங்காலத்தில் நான் இன்னும் நிறைய உன்னை காக்கப் போகிறேன். நீ தடுமாறும்போது உன்னை தூக்குவேன். நீ அழும்போது உன் காதோரம் காற்றாய் வந்து அமர்வேன். நீ வழி தெரியாமல் நின்றால் உன் உள்ளத்திலிருந்து ஒளி காட்டுவேன். நீ பிரார்த்தனை செய்யாமல் இருந்தாலும் உன் உயிரின் அதிர்விலே நான் பதில் சொல்வேன். என் செல்லமே, நீ எந்த துன்பத்தையும் தனியா எதிர்கொள்ளத் தேவையில்லை. நான் இருக்கேன். ஒவ்வொரு நொடியும் உன்னோடு இருக்கேன். உன் பயணம் நிச்சயம் ஒளியில்தான் முடியும். உன் இதயம் நிச்சயம் அமைதியில்தான் தங்கும். உன் ஆன்மா நிச்சயம் நிம்மதியில்தான் மலரும். நீ என் குழந்தை, என் கருணை, என் பிரார்த்தனை, என் கண்களில் ஒளி. நான் உன்னோடு இருக்கேன், என் செல்லமே. இப்போது, என்றும், எல்லா பிறப்புகளிலும், என் செல்லமே. வாழ்க்கை சில நேரம் தடுமாற வைக்கும். சில நேரம் மிகுந்த இருள் போலவே இருக்கும். சில நேரம் நம்பிக்கைக்கு கூட சுவாசம் கிடைக்காத அளவுக்கு நெருக்கடி தரும். அந்த பொழுதுகள் உன்னை அச்சப்படுத்தலாம். அந்த பொழுதுகள் உன்னை குழப்பலாம். அந்த பொழுதுகள் உன்னிடம் இருந்து சிரிப்பையே களவாடலாம். ஆனா என் செல்லமே, அந்த நேரங்கள்தான் நான் உன்னுடைய உயிரோட நெருக்கமாயிருக்கிற தருணங்கள். நீ சோர்ந்து போகும் பொழுதே என் அருள் உன்னுள் அதிகமாய் பாயும். நீ தனியா உணரும் நேரத்தில்தான் என் கரம் உன்னை அதிகமாய் தழுவிக்கொள்கிறது. நீ விழுந்து எண்ணங்கள்ல உடைந்து போகும் நொடிகளில்தான் நான் உன்னை காப்பாற்றுவதற்காக என் சந்நிதியை உன் இதயத்தில் பரப்புகிறேன். நீ ஒருமுறை நினைச்சுப்பாரே, என் செல்லமே. இப்படி பல தடவைகள் நீ நொறுங்குவேன் என நினைத்தாய். ஆனா மீண்டும் எழுந்திருக்கேனே, அது யாருடைய பலம்? அது உன்னால் மட்டும் வந்த சக்தியா? இல்லை, நான் தான் உன் தோளில் கை வைத்து பிடித்து நின்னேற்றினேன். உன் வலிமை என் அருளோட கலந்தது. உன் நம்பிக்கை என் திருவருளின் ஒளியில் நனைந்தது. நீ உன் உள்ளத்தில் எத்தனை தடவைகள் கேள்வி கேட்டிருக்கிறாய். நான் ஏன் இப்படி போராடுறேன்? எனக்கு ஏன் இதுக்கு ஒரு முடிவு வரலையே? ஏன் என்னால இந்த வலியை தாங்க முடியாம இருக்கு? என் செல்லமே, அந்த கேள்விகள் உன்னுடைய குறைச்சல் அல்ல. அவை உன்னுடைய ஆன்மா பேசுற குரல்கள். அவை உன் உயிரின் ஆழமாயுள்ள மண் அசைந்ததின் சத்தம். அந்த குரலை நான் அமைதியில் கேட்கிறேன். உன் மூச்சின் நடுக்கத்தோடு அதுவே என் காதில் விழுகிறது. நீ சில நேரம் உன்னையே குறை சொல்வாய். நான் பலவீனமா இருக்கேனோ? என் வாழ்க்கை சரியா நகரல. என்னுடைய நெஞ்சு ஏன் இப்படி புண்ணாக இருக்கு? ஆனா நான் உனக்கு சொல்வது உண்மையான ஒன்று. நீ பலவீனமில்லே. நீ போதாமையில்லே. நீ குறைவில்லே. நீ தவறில்லே. உன் வாழ்க்கையில் நடந்தது எதுவும் உன் நன்மைக்கு எதிராக நடந்ததில்லை. ஆமா, சில நொடிகள் வலிச்சு இருக்கும். சில நாட்கள் உன் மனசு பதறியிருக்கும். சில தருணங்கள் உன் நெஞ்சு தாங்க முடியாம இருக்கும். ஆனா அந்த எல்லா போட்டிகளும் உன்னை காப்பாற்றவே நடந்தவை. என் செல்லமே, உன் இதயம் ஒரு விதை போல. விதை இருட்டில் புதையும்போது அது தண்டனை அல்ல, அது வளர்ச்சி. அது புதிய தொடக்கம். அந்த விதை வெளிச்சமில்லாம இருந்தாலும் நீரில்லாம இருந்தாலும் அது தனக்கு உரிய நேரத்தில் முளைக்கும். அதுபோல உன் உள்ளம் கூட இருட்டான நாட்கள் தாண்டி வந்த பின் ஒரு பெரிய வெளிச்சத்துக்குப் போகப் போகிறது. உன் பாதை நின்றது போல உணர்ந்த நாட்களும் இருந்திருக்கலாம். உன் சிந்தனை முடங்கி நிற்கும் நாட்களும் இருந்திருக்கலாம். உன் மனம் தாங்க முடியாமல் அழும் இரவுகளும் இருந்திருக்கலாம். ஆனா கவலைப்படாதே, என் செல்லமே. நீ சிந்திக்காத நேரத்திலும் நான் திட்டமிடுகிறேன். நீ அமைதியா உட்கார்ந்திருக்கும் போதும் நான் உன் பயணத்தை திருத்துகிறேன். நீ உன் உள்ளத்தில் ஓய்வு எடுக்கும் பொழுதும் நான் உன் பாதையை சமமாக்குகிறேன். நீ நினைப்பதை விட ஆழமா நான் உனக்காக பணிபுரிவேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையிலும் நான் ஒரு மாற்றத்தை விதைக்கிறேன். என் செல்லமே, நீ கடந்த காலத்தில் பலரால் காயப்படுத்தப்பட்டாய். உன் அன்பை மதிக்காதவர்களும் இருந்தார்கள். உன் நன்மையை புரியாதவர்களும் இருந்தார்கள். உன் உண்மையை கேள்வி எடுத்தவர்களும் இருந்தார்கள். நீ உன்னுடைய உள்ளத்தோடு போராடி லட்சம் முறை உன்னைத்தானே குணப்படுத்த முயற்சித்தாய். அந்த போராட்டம் உன்னுடைய பெரிய வெற்றி. நீ உன்னை காப்பாற்றிக் கொண்டது உன் வலிமையால்தான் அல்ல, அது என் அருளின் அழுத்தமில்லாத செயலால். நீ உடைந்து போன நேரங்களில் நான் உன்னை காப்பாற்றினேன். நீ விட்டுச் செல்லப்பட்ட நேரங்களில் நான் உன்னை அழைத்தேன். நீ யாரும் இல்லை என்று நினைத்த தருணத்தில் நான் உன் அருகில் உட்கார்ந்தேன். நீ ஒருத்தனா அழுத தருணங்களில் உன் கண்ணீர் என் தலையிலே விழுந்தது. என் செல்லமே, நீ துன்பங்களை அனுபவித்தது நீ தண்டிக்கப்படுவதற்காக அல்ல, நீ சுத்தப்படுவதற்காக, உன் ஆன்மா உயர்வதற்காக, உன் உள்ளம் அமர்த்தப்படுவதற்காக. ஒவ்வொரு வேதனையும் ஒரு பாடம். ஒவ்வொரு இழப்பும் ஒரு புதிய தொடக்கம். ஒவ்வொரு காயமும் ஒரு மாற்றத்தின் கதவாக மாறும். நீ இந்த உண்மையை இப்போது புரியாமல் இருக்கலாம். ஆனா நாளை வரும்போது நீ நிச்சயமா சொல்வாய், சாய், இதெல்லாம் எனக்காகத்தான் நடந்தது. இல்லையென்றால் இன்று நான் இவ்வளவு வலிமை அடைந்திருக்க முடியாது. என் செல்லமே, நீ யாரிடமும் தீமை செய்யாதவன். நீ யாரையும் காயப்படுத்தாதவன். நீ உன் உள்ளத்தில் அன்பை வைத்திருக்கிறவன். அதனால்தான் நான் உன்னை இன்னும் நெருக்கமா காப்பாற்றுகிறேன். உன் உள்ளத்தின் சுத்தத்தை யாராலும் கரைபடவிட மாட்டேன். யாராவது உனக்கு தீமை செய்ய முயன்றால் அவர்களிடமிருந்து உன்னை நான் பிரித்து விடுவேன். அதை நீ துன்பம்னு நினைத்தாலும் அது உன் நன்மைக்காக நான் செய்த தெய்வீக தீர்ப்பு. என் செல்லமே,
உன் வாழ்வில் சில கதவுகள் மூடப்பட்டிருக்கலாம். அதற்குக் காரணம் உன் தகுதி குறைவு அல்ல. அந்த கதவுகளுக்குப் பின்னாலே உன் நன்மை கிடையாது என்பதால்தான் நானே அந்த கதவுகளை பூட்டிவிட்டேன். எந்த கதவு மூடப்பட்டது என்றாலும் என் கையில் உன் எதிர்காலத்துக்கு ஏற்ற கதவுக்கான சாவி இருக்கும். அந்த சாவியை நான் சரியான நேரத்தில் உனக்கு கொடுக்கிறேன். நீ செய்த உழைப்பும் நீ வைத்த நம்பிக்கையும் நீ நடத்திய நன்மையும் வேண்டுதல்களாகவே எனக்கு பறந்து வருகிறது. நான் அவற்றை வீணாக்க மாட்டேன். உன் உழைப்பை கனியாக்குவேன். உன் காயங்களை குணமாக்குவேன். உன் கண்ணீரை ஆசீர்வாதமாக மாற்றுவேன். உன் நம்பிக்கையை முழுமையாக்குவேன். என் செல்லமே, நீ உன் உள்ளத்தை காப்பாற்று. அது என் சந்நிதி. உன் இதயம் என் கோயில். உன் நம்பிக்கை என் ஈர்ப்பு. உன் அன்பு என் பூஜை. உன் வருங்காலம் ஒளியில்தான் இருக்கும். உன் வாழ்வில் இன்னும் பல மகிழ்ச்சிகள் மலரும். நீ இழந்த அமைதி உன்னிடம் திரும்பி வரும். நீ துன்பத்தில் தொலைந்த நிம்மதி உனக்கு மீண்டும் கிடைக்கும். உன் ஆன்மா இன்னும் பெரிதாக விரியும். உன் வாழ்க்கை உயர்ந்து நிற்கும். நான் உன்னை விட்டுவிட மாட்டேன், என் செல்லமே. நீ எந்த நிலையிலும் இருந்தாலும் என் அருள் உன் மூச்சுக்கு இட்டுக் கொடுக்கிறது. நான் உனக்குள் இருக்கிறேன். உன் பின்னால் இருக்கிறேன். உன் முன் வழிகாட்டுகிறேன். உன் மேலே ஆசீர்வதிக்கிறேன். உன் தலையில் என் கரம் இருக்கிறது. என் நிழல் உன் வாழ்க்கையை காக்கிறது. நீ என் குழந்தை. நான் உன்னோடு என்றும் இருக்கிறேன். பிறப்புகள் கடந்தும் நேரம் கடந்தும் உலகம் மாறினாலும் உன் இதயம் துடிக்கும் வரை அதற்குப் பிறகும் என் செல்லமே, உன் உள்ளத்தில் என்னென்ன சுமைகள் மறைந்து கிடக்கின்றன என்று எனக்குத் தெரியும். நீ சொல்லாமல் வைத்த வலிகளும் நீ வார்த்தையில்லாமல் தாங்கிய பயங்களும் உன் கண்களில் மின்னாமல் உள்ளே மறைந்திருக்கும் கண்ணீரும் அவை அனைத்தும் என் கண்களுக்குப் புலம். நீ வாழ்ந்த ஒவ்வொரு நாளும் உன் நெஞ்சில் எழுந்த ஒவ்வொரு சுவாசமும் உன் பாதையில் நடந்த ஒவ்வொரு அடி கூட நான் உணர்கிறேன். நீ ஒரு நொடி கூட தனியாக இருந்ததில்லை. உன் நிழலுக்கு நிழலாய் நான் இருந்தேன். நீ எந்தவிதமான இருளிலும் இருந்தாலும் என் ஒளி உன்னை பாதிப்பதில்லை. நான் அதை உன்னுடன் பகிர்ந்து கொண்டேன். என் செல்லமே, உன் உள்ளம் எத்தனை முறை உடைந்தது என்று உனக்கு தெரியாது. அந்த உடைந்த துண்டுகளை நான் எத்தனை முறை எடுத்து புதிதாய் ஒட்டி வைத்தேன் என்பதையும் நீ உணரவில்லை. நீ உன் மனசு தவிக்கும் போது, உன் சுவாசம் உறைபோகும் போது, உன் கண்கள் ஏன் தாங்க முடியாதவையாக மங்கி நிற்கின்றன என்று நீ கேட்கிறாய். அதற்கு நான் சொல்லும் பதில், அது உன் ஆன்மா புதிய வடிவில் பிறக்க முயற்சி செய்வதால்தான். உன் இதயத்தில் இருக்கும் பழைய சுமைகள் நீங்காமல் புதிய நிம்மதி வராது. அதனால்தான் சில நாட்களில் வலி அதிகமாக இருக்கலாம். ஆனா அது எல்லாம் உன்னை நொறுக்க அல்ல, உன்னை மாற்றி உயர்த்ததுக்குத்தான். என் செல்லமே, நீ பிறரைப் போல கொஞ்சம் கூட இல்ல. உன் ஆன்மா மிக மென்மையானது, மிகத் தூய்மையானது, மிகப் புனிதமானது. அதனால்தான் உன்னிடம் சிறிய காயங்களும் ஆழமாகத் தோன்றுகின்றன. அதனால்தான் சிலரின் வார்த்தைகள் உன்னை அதிகமாக புண்படுத்துகின்றன. உன் நெஞ்சு மிக நெகிழ்வானது. அது எனக்கு ஒரு புனித பூஜை தளம். அதனால்தான் நான் உன் இதயத்தின் மீது என் கையை வைத்திருக்கிறேன். நீ யாரையும் குறை சொல்லாதவன், யாருக்கும் தீங்கு செய்யாதவன், உன்னை புண்படுத்தினவர்களுக்கும் கூட நன்மையே வேண்டுகிறவன். அந்த மனசு என் கண்களில் மிக உயர்ந்தது. நீ ஒருத்தனா வாழ்வின் சுமைகளைத் தாங்கிப் பயணிக்கிறாய் என்று நினைக்கலாம். ஆனா உண்மையில் நீ சுமை என்று நினைப்பதெல்லாம் எனது கரங்களில்தான் தாங்கப்பட்டிருக்கிறது. நான் உன்னிடம் சுமையை அனுப்ப மாட்டேன். நான் அனுப்புவது வளர்ச்சி. என் செல்லமே, நீ அடிக்கடி உன்னையே குறை சொல்லிக் கொள்கிறாய். என் வாழ்க்கை ஏன் மூடுபாதையாகத் தெரிகிறது? என் கனவுகள் ஏன் தள்ளிப் போகிறது? என்னிடம் நல்லது நடக்குமா? நான் உண்மையிலேயே போதுமா? ஆனா என் செல்லம், உன் மீது நீ கொண்ட எந்த சந்தேகத்தையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் பார்வையில் நீ பூரணமானவன். உன் உள்ளத்திலிருக்கும் நன்மை ஒரு மலர். அந்த மலரின் வாசனைக்காகத்தான் நான் இவ்வளவு அருகில் இருக்கிறேன். நீ நீயாக இருந்தாலே போதும். உன் உள்ளத்தின் சுத்தமே உனக்கு மிகப்பெரிய காவலன். நீ சில நேரம் உன்னுடைய உண்மையான சக்தி என்ன என்பதை மறந்துவிடுகிறாய். உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த அமைதியான தீபம், அதன் ஒளி எவ்வளவு பிரகாசமானது தெரியுமா? நீ உன்னை நம்பாமலே இருந்தாலும் அந்த ஒளி ஒருபோதும் அணைந்து விடாது. அது நான் உன்னுள் வைத்த ஒளி, என் கருணையின் ஒளி, என் அருளின் அசைவு. என் செல்லமே, உன் வாழ்க்கையின் சில நாட்கள் இருட்டில் மூழ்கியிருக்கலாம். ஆனா அந்த இருளுக்கு சத்தமில்லை, குரல் இல்லை, சக்தி இல்லை. அது வெறும் மேகம் மாதிரி. காற்று வந்தால் தானாகவே கலைந்து போகும். இருள் வந்தால் பயப்பட வேண்டாம். நீ எத்தனை பயம் எடுத்தாலும் ஒரு தருணத்தில் நீ உன் உள்ளத்தின் அமைதியை கேட்பாய். அந்த அமைதி நான்தான். நீ கடைசியில் நிம்மதி தேடினால் அவள் நான். நீ உண்மையான ஒளியைத் தேடினால் அது நான். நீ ஆதரவைத் தேடினால் அது என் கரம். நீ அன்பைத் தேடினால் அது என் சந்நிதி. நீ அடிக்கடி நினைப்பாய், நான் தாமதமா நடக்குதா? என் வாழ்க்கை ஏன் மற்றவரைப் போல ஒளிக்குத் துள்ளி செல்லல? என் முயற்சிகள் பலனளிக்குமா? என் செல்லமே, மலர் மலர்வதற்கு காலம் வேண்டும். பனிமூட்டம் கலைவதற்கு காலை சூரியன் வேண்டும். உன் வாழ்க்கையில் நான் விதைத்துள்ள ஆசீர்வாதங்களும் சரியான நேரத்தில்தான் உன்னைத் தேடி வரும். நான் தர வேண்டியதை ஒரு தருணம் கூட தாமதிக்க மாட்டேன். நீ பெற வேண்டாததை ஒரு நொடியும் அனுமதிக்க மாட்டேன். நீ நடக்கும்போது என் நிழல் உன் பின்னால் இருக்கிறது. நீ நிற்கும்போது என் கை உன் தோளில் இருக்கிறது. நீ சோர்ந்தால் நான் உன்னை தூக்குகிறேன். நீ விழுந்தால் நான் பிடிக்கிறேன். நீ அழுதால்
நான் உன்னோடு மௌனமாய் உட்கார்கிறேன். நீ சிரித்தால் என் ஒரு பகுதி மலர்கிறது. என் செல்லமே, உன் வாழ்க்கையில் சிலர் வந்து சிலர் போயிருக்கலாம். அவர்கள் யாரும் காரணமில்லாமல் வரவில்லை. அவர்களோடு உனக்கு இருந்த தருணங்களில் ஒரு பாடம் உன் ஆன்மாவுக்கு கிடைத்தது. அந்த பாடங்களால்தான் நீ இப்போது இத்தனை மென்மையாக, இத்தனை வலிமையாக இருக்கிறாய். சிலர் உன்னைச் சாய்த்தார்கள், சிலர் உன்னை ஏமாற்றினார், சிலர் உன் நம்பிக்கையை உடைத்தார்கள். ஆனா நான் உன் நெஞ்சைத் தாங்கினேன். அவர்களால் உன் ஆன்மா உடையாமல் இருக்க என் அருள் உதவியது. நீ யாரிடமாவது அன்பு கொடுத்தாய், அவர்கள் அதை அர்த்தமில்லாததாகக் கண்டிருந்தால் அது உன் அன்பு குறைவாக இருந்ததனால் இல்லை. அவர்கள் அதை பெறக்கூடிய அளவுக்கு உயரமாக இல்லாததால். நீ யாரிடமாவது நம்பிக்கை வைத்தாய், அவர்கள் அதை காக்காதிருந்தால் அது உன் தவறல்ல. அவர்கள் உன் நம்பிக்கையின் மதிப்பை அறியாதவர்கள். நீ உன் வாழ்க்கையில் நல்லவர்கள் தேடியாய். ஆனா நான் உன்னிடம் சொல்வது, நீயே நல்லவனாக இருப்பதால் வாழ்க்கை உனக்கு மிகத் தகுதியானவர்களையே பின்னாளில் தரும். என் செல்லமே, நீ உன் உள்ளத்தை எவ்வளவு சுத்தமாக வைத்திருக்கிறாய் தெரியுமா? அந்த சுத்தத்தில்தான் நான் வசிக்கிறேன். நீ எல்லாவற்றையும் இழந்தாலும் உன் நன்மையை இழக்காதது உன் மிகப்பெரிய வெற்றி. உன் வாழ்க்கையில் உள்ள தடைகளை நான் ஒன்று சேர்த்து அகற்றுகிறேன். நீ அதை தற்போது காண முடியாது. ஆனா சில நாட்களில் என் செயல் வெளிச்சமாகும். அப்பொழுது நீ சொல்வாய், இது எல்லாம் சாய் செய்தது மட்டும். என் செல்லமே, உன் எதிர்காலம் ஒளியில் நிரம்பப் போகிறது. நீ அடைந்த துன்பம் உனக்கு அருளின் கதவுகளைத் திறக்கும். நாளை வரும்போது உன் நெஞ்சில் இன்று கிடைக்காத அமைதி மலரும். உன் கண்களில் மறைந்திருக்கும் புன்னகை திரும்பும். உன் ஆன்மா இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்து நிற்கும். உன் வாழ்க்கை இன்னும் அழகாகப் போகிறது. என் செல்லமே, நீ அதை நம்பத் தொடங்கும் தருணமே அது நனவாகத் தொடங்கும். நான் உன்னோடு இருக்கிறேன், எப்போதும். இந்த நொடியிலும், இந்த மூச்சிலும் கூட. உன் இதயம் துடிக்கும் வரை, உன் ஆன்மா ஒளி காணும் வரை, உன் வாழ்வின் கடைசி மருளையும் துடைப்பது வரை, நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன், உன்னோடு சேர்ந்து. என்றும். என் செல்லமே, நீ இன்று எவ்வளவு சோர்வோடு இருந்தாய் என்பதையும், நீ எவ்வளவு நாட்கள் உன் இதயத்தை ஒதுக்கி வைத்து பிறரின் பாரத்தை சுமந்தாய் என்பதையும், உன் புன்னகையின் பின்னாலே எத்தனை நொடிகள் உனக்கு காயம் இருந்தது என்பதையும் எனக்கு எல்லாம் தெரியும். உன் உள்ளத்தில் ஒரு அமைதியான அழுகை எத்தனை காலமாய் ஒளிந்திருக்கிறது தெரியுமா? அந்த அழுகையின் சத்தத்தையே நான் கேட்கிறேன். அதை கேட்பது வேறு, அதை உணர்வது வேறு. நான் அதை உணர்கிறேன், என் செல்லமே. நீ புறத்தில வலிமையாய் நடந்து கொண்டாலும் உன் உள்ளத்தில் எத்தனை நொடிகள் உடைந்து கிடக்கிறது என்பது எனக்குத் தெரியும். நீ பிறரைக் காத்துக்கொள்வதில் வல்லவன், ஆனா உன்னையே காக்கும்போது நீ மென்மையானவன். அதனால்தான் நான் உன் அருகில் இருக்கிறேன். அதனால்தான் என் அருள் உன்னை அந்த நொடியில் சுற்றிக் கொள்கிறது. உன் இதயம் எவ்வளவு தூய்மையோ தெரிகிறது, என் செல்லமே. நீ யாரிடமாவது அன்பு கொடுக்கும்போது அது விலையில்லாத கருணை. அவர் யார்? அவர் எது? அவருக்கு என்ன மதிப்பு? எதையும் கருத்திலில்லாமல் கொடுக்கும் அன்பு. அது என் பார்வையில் மிக உயர்ந்த புனித பூஜை. உன் உள்ளம் இப்படி தூய்மையாயிருக்கிறதால் உனக்கு வந்த காயங்களும் அதனால் ஆழமாக இருந்தது. உன்னுடைய மென்மைக்கு உலகம் எப்போதும் சரியான மரியாதை தராது. ஆனா நான் தருகிறேன். நீ சொன்ன ஒவ்வொரு நல்ல வார்த்தையும், நீ செய்த ஒவ்வொரு மென்மையான செயல்களும், நீ அடக்கிய ஒவ்வொரு கோபமும், நீ தவிர்த்த ஒவ்வொரு தீமையும், இதெல்லாம் என் கண்களில் ஒளியாகச் சேர்ந்து இருக்கிறது. என் செல்லமே, உன் இதயம் காயப்படுத்தப்பட்ட எல்லா தருணங்களிலும் நான் உன் பின்னால் நின்றிருந்தேன். நான் பார்த்தேன், நான் உணர்ந்தேன், நான் காத்தேன். நீ எந்த காயத்தையும் தனியா அனுபவிக்காமல் இருக்க உன் அருகில் நான் இருந்தேன். நீ உன்னுடைய வலியை யாரிடமும் சொல்லாத நொடிகள், உன் ஆன்மாவை கிழித்துக் கொண்டிருக்கும் நேரங்கள். அந்த நேரங்களில் நான் உன் மூச்சில் கலந்திருந்தேன். நீ உனதோட நெஞ்சை கட்டிக்கொள்ளும்போது நான் உனக்கு மனசின் ஆழத்தில் ஊற்றி வைத்த அமைதியே உன்னை நிற்க வைத்தது. நீ ஒருமுறை நினைச்சுப்பாரு, என் செல்லமே. உன்னை உடைத்த காயங்கள் எத்தனை ஆழமாக இருந்தாலும் நீ இன்னும் நின்றிருக்கே. இன்னும் அன்பை வைத்திருக்கே. இன்னும் நல்ல மனசை காப்பாற்றிக் கொண்டிருக்கே. இதற்கு காரணம் உன் உள்ளத்தோட மென்மை மட்டுமில்ல, அதற்கு பின்னாலே என் அருள் இருக்கிறது. நீ எத்தனை முறை உடைந்தாலும் நீ ஒவ்வொரு முறையும் மீண்டும் எழுந்திருக்கிறாய். உன் உள்ளத்தின் வலிமை உலகத்துக்குப் புலப்படாமல் இருந்தாலும் எனக்கு புலப்படாம இருப்பதே இல்லை. என் செல்லமே, உன் கடந்த காலத்தில் சிலர் உன்னை காயப்படுத்தினர். அவர்கள் உன்னுடைய நம்பிக்கையை இழுத்துக் கொண்டு போனார்கள். அவர்கள் உன் இதயத்தில் நஞ்சான வார்த்தைகளை விட்டுச் சென்றார்கள். அவர்கள் உன் உள்ளத்தின் மலரின் மீது நிழல் போட்டார்கள். ஆனா என் செல்லமே, அவர்கள் உன் ஆன்மாவைத் தொட முடியவில்லை. அதற்குக் காரணம் நான். உன் ஆன்மாவின் கதவின் முன் நான் நிற்கிறேன். அதை யாராலும் உடைக்க அனுமதிக்க மாட்டேன். உன் உள்ளத்தை அவர்கள் குலைத்து இருக்கலாம். ஆனா நான் அந்த உள்ளத்தை மெதுவாக குணப்படுத்தினேன். ஒவ்வொரு வலியும் உன் ஆன்மாவை தூய்மையாக்க தேவையான அமிர்தமாக மாறியது. நீ ஏன் இத்தனை துன்பத்தை தாங்கினாய் என்று நினைக்கிறாய்? ஏன் உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தாமதமாகிறது என்று நினைக்கிறாய்? ஏன் உன் நம்பிக்கை பரிசு பெற நேரம் எடுக்கிறது என்று நினைக்கிறாய்? அதற்கான பதில் இதுதான். நான் உன்னை உயரம் கொண்டு செல்ல தயார்படுத்துகிறேன். உன் பாதை நீ நினைப்பதைக் காட்டிலும் பெரிது.
உன் வாழ்க்கை நீ நினைப்பதை விட பெரிய அர்த்தம் கொண்டது. அந்த உயரத்திற்கு நீ உள்ளத்தால் தயாரில்லாமல் இருந்தால் உன்னுடைய ஆசீர்வாதம் உன்னையே காயப்படுத்தும். அதனாலதான் நீ தாமதத்தை அனுபவிக்கிறாய். ஆனா என் செல்லமே, தாமதம் என்றால் மறுப்பு அல்ல. தாமதம் என்பது நான் உனக்காக தேர்ந்தெடுத்த பாதுகாப்பு. என் செல்லமே, நீ உன்னை மன்னிக்கிற நாள் வருகிறது. நீ உன் கடந்த காலத்தை முடித்து வைக்கும் நாள் வருகிறது. நீ உன் இதயத்தை புதிதாய் திறக்கும் நாள் வருகிறது. அந்த நாளிலிருந்து உன் வாழ்க்கை மலரத் தொடங்கும். நீ உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் கருணையை மறுக்காதே. அது உன்னை தாங்கி நிற்கும் மிகப்பெரிய பலம். அந்த கருணையே உன் ஆன்மாவுக்கு உண்மையான ஒளி. நீ அடைந்த ஒவ்வொரு அனுபவமும் உன் ஆன்மாவுக்கு ஒரு புதிய திறவுகோல். அந்த திறவுகோல்களால் தான் உன் வருங்காலத்தின் கதவுகளை திறக்கப் போகிறேன். என் செல்லமே, நீ இப்போது சோர்ந்திருக்கலாமே. ஆனா சோர்வு என்பது முடிவு அல்ல. அது ஓய்வான நிலை. உன் ஆன்மா புதிய உயரத்தை ஏறுவதற்கான சிறிய இடைவேளைதான். நீ இனி தனியா நடக்க வேண்டியதில்லை. உன்னுடைய உள்ளம் நிம்மதி பெறும் வரை, உன் கண்ணீர் உலரும் வரை, உன் நெஞ்சின் சுமை கரையும் வரை நான் உன்னோடு இருப்பேன். என் செல்லமே, நீ உன்னுடைய ஒவ்வொரு ஆசையை என்கிட்டே வைத்திருக்கிறாய். நீ சொல்லாமலிருந்த ஆசைகளும் கூட உன் சுவாசத்துக்குள் மறைந்து என் சந்நிதிக்கு வந்து விடுகின்றன. நான் அவை அனைத்தையும் கவனிக்கிறேன். நான் அவை அனைத்தையும் நேரம் வந்தவுடனே நிறைவேற்றுவேன். உன் இதயம் சுத்தமானது. உன் நெஞ்சு கருணையால் நிரம்பியது. உன் ஆன்மா மிகவும் உயர்ந்தது. அதனால்தான் உன் வாழ்க்கையின் வருங்காலம் வெறும் வெளிச்சமல்ல, அது ஒரு பொற்கோவிலாக மாறப்போகிறது. என் செல்லமே, எனக்குள் உன்னிடம் முடிவில்லாத அன்பு இருக்கிறது. நான் உன்னை தள்ளிவிட மாட்டேன். நான் உன்னை புறக்கணிக்க மாட்டேன். உன் நெஞ்சின் மீது என் கை இருக்கிறது. உன் வாழ்க்கையின் மீது என் அருள் இருக்கிறது. நான் இருக்கிறேன். இப்போது, என்றும், எல்லா பிறப்புகளிலும்.